ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம கெட்டில் குக்கிங் தான் பார்க்க போகிறோம். என்ன டிஷ்ஷஸ்லாம் நம்ம கெட்டிலில் ஈஸியாக செஞ்சுக்கலான்றதை தான் நான் காட்ட போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு டீ எப்படி போடுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இந்த டம்ளரில் 1 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை கெட்டிலில் ஊற்றிக்கலாம். கெட்டிலை ஊற்றிட்டு நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணி விட்டுட்டோன்னா வாட்டர் வந்து பாயில் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம டீ தூள், அப்புறம் ஜிஞ்சர், சுகர் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக எப்படி டீ போடுவோமோ பாத்திரத்தில் அதே ப்ரொசீஜர் தான். இதில் வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். நம்ம சப்போஸ் வெளியே எங்கன்னா போகிறோம், டூர் போகிறோம், எங்கன்னா போய் ரூமில் தங்கணும் அப்படின்னா நம்ம கெட்டில் எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நம்மளோட நிறைய வேலைகளை இதில் பண்ணிக்கலாம். நைட்டு டின்னர் ரெடி பண்ணிக்கலாம், மேகி நூடுல்ஸு, எக் பாயில் பண்ணிக்கலாம். நமக்கு இன்ஸ்டண்ட்டாக என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை வச்சு இந்த கெட்டில் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த உடனே நம்ம மில்க் ஆட் பண்ணி அதுவும் கொதித்ததும் ஆஃப் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், டீ நமக்கு உடனே ரெடி ஆகிடும். ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கோ இல்லை ஒர்க் பண்ணுற விமன்ஸ்க்கோ, ஹாஸ்டலில் இருக்கீங்க இல்லை ஜென்ஸ் வந்து மேன்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வேணுன்ற சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் இந்த மாதிரி டீ பிரியர்கள்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வச்சுக்கோங்க. டீ, காஃபி இதெல்லாம் நமக்கு வேணும் போது கடைக்கு போய் தான் நம்ம குடிக்கணும், இல்லை நம்ம அங்கே எங்கன்னா ஆர்டர் பண்ணி தான் குடிக்கணும். கெட்டில் இருந்தால் நமக்கு அந்த கவலையே தேவை கிடையாது. நம்மளே எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. பால் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் நீங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம பால் ஊற்றி செய்கிற எல்லா சமையலும் பொங்கிடும் கெட்டிலில். அதனால கொஞ்சம் கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணி ஒரு 2 டைம்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு டீ ரெடி ஆகிடும். சர்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஓட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் மிக்ஸ் பண்ண ஓட்ஸு. இதுவும் அதே சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம கெட்டிலில் அந்த ஒரு பெரிய டம்ளரில் பால் ஊற்றிருக்கேன். ஊற்றினா 2 பேக்கெட்டு ஓட்ஸு செய்ய போகிறேன். அதனால அந்த 2 பேக்கெட் ஓட்ஸையும் இதில் பிரித்து கொட்டிடலாம். ஓட்ஸ் குக் ஆகிறதுக்கு 2-3 மினிட்ஸ் இருந்தாலே போதும். அதனால நம்ம வந்து பால் காயிற டைம்லேயே ஓட்ஸ் குக் ஆகிடும். அதனால் பால் காஞ்சதுமே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்ப்பேன். அந்த நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம சர்விங் பவுலில் கொடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். அதுவும் டயட் இருக்கிறவங்களுக்கு வந்து கெட்டில் என்ன கேட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் சொல்லுவேன். எக் பாயில் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து பிளாக் காஃபி, பிளாக் டீ, ப்ளஸ் ஓட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கெல்லாக்ஸ் சாப்பிட்றவங்க வந்து மில்காக ஹீட் பண்ணி அதையும் ஹாட்டாக சர்வ் பண்ணிக்கலாம். சூப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம் ஈவினிங்கில். முக்கியமாக இது இருந்தால் நீங்கள் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா இதில் போட்டு இந்த டயட் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்களுக்கு இந்த கெட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எல்லா வீட்லேயும் இது இருக்க வேண்டிய ஒரு பொருள். அவ்வளோதான், நான் வந்து இது நல்லா கொதித்ததுமே நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ நான் வந்து இதில் வந்து எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. நம்ம ப்ளைன் ஓட்ஸும் வாங்கியும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ப்ளைன் ஓட்ஸு நம்ம சர்வ் பண்ணும்போது நட்ஸ் எல்லாம் போடுவோம். இதுக்கு அப்படி தேவை கிடையாது, இதுலேயே எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு எக் பாயிலிங் தான் பார்க்க போகிறோம். நம்ம எத்தனை எக்ஸு வேக வைக்கணுமோ அத்தனையும் உள்ளே வச்சு தண்ணி ஊற்றி ஆன் பண்ணிட்டிங்கன்னா போதும். இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, நம்ம நார்மலாக பாத்திரத்தில் போட்டு வேக வச்சோன்னா முட்டை கண்டிப்பாக ஒன்றாச்சும் உடஞ்சிடும். அதுக்கு நம்ம வந்து கல்லுப்புலாம் போட்டு வேக வச்சோன்னா உடையாமல் பார்த்துப்போம். இதில் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு முட்டையை பாயில் பண்ணிங்கன்னா ஒரு முட்டை கூட எனக்கு உடஞ்சே வரலை. நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் வாட்டர் நம்ம வந்து உள்ளே இருக்க லிக்விட் ஐட்டம் வந்து நல்லா ஹீட் ஆகி கொதிச்சிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் எக் பாயில் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 2-3 டைம்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. அது ஆஃப் ஆகும் போதெல்லாம். ஸோ 3 டைம்ஸ் அது மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து எக் பாயிலாகி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ். நான் நார் சூப்பி நூடுல்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
சேம் ப்ரொசீஜர். இந்த நூடுல்ஸில் வந்து நான் ஒரு 3 நூடுல்ஸ் மட்டும்தான் சமைச்சேன். அதுக்கு தேவையான தண்ணி நம்ம விட்டுக்கணும். இது சூப்பி நூடுல்ஸுன்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் விட்டுக்கோங்க. நீங்கள் நார்மல் நூடுல்ஸும் இதில் செய்யலாம். நீங்கள் வந்து நூடுல்ஸ் வந்து சூப்பியாக வேணாம், நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் கன்சிஸ்டன்சிக்கு வேணும், திக்காக வேணுன்றவங்க வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டுக்கலாம் இந்த நூடுல்ஸ்க்கே. இல்லை சூப்பியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை இதில் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டிங்கன்னா நல்லா கொதித்ததுமே அது பாயில் ஆகிடும். மேகி வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது நார்மலாகவே. இன்னும் கெட்டிலில் ரொம்பவே சீக்கிரமாக குக் ஆகிடும். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் நார்மல் மேகி செய்யும் போதோ இல்லை இந்த மேகிக்கோ நீங்கள் செய்யணுன்னா நீங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் போடணுமோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த தண்ணியிலையே ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிவிடுங்க. கேரட், பீன்ஸ் எல்லாம் பொடியாக அரிஞ்சு இதுலேயே போட்டுக்கலாம். பாயில் ஆன பிறகு நூடுல்ஸை போட்டு மசாலா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் நூடுல்ஸும் ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இதுலேயே செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான், நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கொதி வந்த டைம்லேயே வந்து மசாலாஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது சூப்பி நூடுல்ஸுன்றனால நான் வந்து பெப்பர் ஆட் பண்ணி தான் சர்வ் பண்ணேன். பெப்பர் வந்து நம்ம கடைசியாக சர்வ் பண்ணும்போது போட்டுக்கலாம். மேகி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப் ரெசிபி தான். நம்ம வந்து இன்ஸ்டன்ட் சூப் தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக சூப்பு வீட்லேயே ரெடி பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நான் இன்ஸ்டன்ட் சூப்பு வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இந்த சூப் வந்து ஒரு 3 பேக்கெட் அளவு நான் இதில் போட்டேன். நீங்கள் வந்து நீங்களே ரெடி பண்ணுற சூப்பாக இருந்தால் தண்ணி விட்டு நல்லா கொதி வந்ததும் வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் போடணுமோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு சூப்புக்கு தேவையான எல்லா பொருளும் இதிலே போட்டு வேக வச்சு நீங்கள் வந்து லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி விட்டு திக்னஸ் வேணான்றவங்க வெறும் வெஜிடபிள் சூப்பாவோ இல்லை நான்வெஜ்னால் சிக்கனை வந்து போன்லெஸ் சிக்கனை வந்து பொடியாக அரிஞ்சு இந்த பாயில்டு வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வெந்ததும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் அதுக்கு தேவையான கார்னிஷிங் எல்லா பொருளும் போட்டு பெப்பர் போட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ நான் ரெடிமேட் சூப்புன்றனால அதுவே நல்லா திக்காக இருந்தது. ஸோ கொதித்த டைம் தான். கொதித்ததும் நான் வந்து கொஞ்சமாக பெப்பர் மட்டும் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிட்டேன். இதுவும் ஈவினிங்கில் மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதுலேயே எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருந்தாங்க. கேரட், பீன்ஸ், கோஸ், அப்புறம் காலிஃப்ளவர் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த சூப்பும். நீங்களும் இந்த ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டில் வச்சு உங்களுக்கு நான் இன்றைக்கி ஒரு 5 ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, கெட்டில் யூஸ் பண்ணி நிறைய டிஷ்ஷஸும் செய்யலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கெட்டிலை வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.